வணக்கம் நண்பர்களே, நேரம் சரியாக இரவு 10 மணி. இரவின் மடியில் என்னோட இருந்திருக்கிறது. சமீபத்தில் ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டாரு, உங்க பயணத்தோட இலக்கு என்ன, உங்களோட பயணம் எதை நோக்கின இலக்கா இருக்குன்னு கேட்டிருந்தாரு. நம்ம ஏதோ ஒரு ரிசர்ச் சொன்னேன், என்னோட பயணத்துக்கு இலக்குன்னு எதுவுமே கிடையாதுங்க, பயணம் பண்றதுதான் இலக்கு. நண்பர்களே, என்னோட பயணத்துக்குன்னு இலக்குன்னு எதுவுமே கிடையாது. பயணம் பண்றதுல என்ன இலக்கு இருக்க போகுது? பயணத்தோட ஒரு மிகச்சிறந்த இலக்கு இருந்துடவா போகுது? அதனாலதான் எப்பவுமே என்னோட பைக் எவ்வளவு தூரம் போகுதோ அவ்வளவு தூரம் போயிட்டே இருப்போம். என்னோட கால்கள் எவ்வளவு தூரம் நடக்குதோ அவ்வளவு தூரம் போயிட்டே இருப்போம். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு எங்க ஓய்வு தேவைப்படுதோ அங்க ஒரு இடத்துல மரத்தடியில அமைதியா உட்காரும். அதுதான் நம்மளோட இலக்கு. நண்பர்களே, பயணம் வாழ்க்கையின் ஆகச்சிறந்த விஷயம். இன்னும் நிறைய இடத்துக்கு பயணிங்க. பயணத்துக்கு இலக்குன்னு வைக்காதுங்க, பயணம் பண்றது இலக்க வைங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ஃபாலோ பண்ணி அதில் கொடுங்க. மீண்டும் நாளை இரவு இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.